எஸ்டிஎஃப் பல நாள் கனவு ஒரு நாள் நினைவேறும்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி நம்மளுக்கு நடக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் பைக் எடுக்க போகிறோம். அதுக்கு பக்கத்து வீட்டு அண்ணனோட டியூக்கத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம். இன்றைக்கி நம்ம பைக் வாங்க போவங்காட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படிக்கட்டு கூட யாரும் இல்லை. என்னங்க இதுதாங்க நம்ம பக்கத்து வீட்டு அண்ணாவோட டியூக்கு. எல்லோரும் இந்த டியூக் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கேமை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி பைக் கலர் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த பைக்கில் என்னென்னு எனக்கு ஒரு பாட்டு தோணுதுங்க, நீங்களே கேளுங்க. எஸ்டிஎஃப் தூக்கின்னு வருவேன் RX சீனை குஜிலியும் உசார் பண்ண டியூக்கை எத்துன்னு போன காட்ட மாட்டோம் சீனை ஆனால் ஏற்றி காட்ட வேண்டிய எஸ்டிஎஃப் நாம் போயிட்டு இருக்கிற பைக் டியூக்கு. எல்லோரும் நம்ம வீடியோக்கு பண்ணுங்க லைக்கு. நம்ம ஷோரூமுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுற எஸ்டிஎஃப். நாம் எடுத்து வைக்கிற பைக் R15. எல்லோரும் நம்ம சேனலில் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைபு. ஓகேங்க எஸ்டிஎஃப், நம்ம R15ல் நிறைய விளாக் போட போகிறோம், லடாக் போக போகிறோம். சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.